வணக்கம், நான் உங்கள் அபிமான யோகாம்பால் சுந்தர். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, அட்லாஸ்ட் எல்லாரும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த சாம்பார் பொடி, ரசப்பொடி, இது ரெண்டும் பார்க்க போகிறோம். சாம்பார் பொடி மிஷின் இல்லாதவாள்லாம் எப்படி அரைச்சிக்கலாம் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் நான் இப்போ காமிக்கிறேன். மிஷின் இருக்கிறவா மிஷினில் போய் நீங்கள் அரைச்சின்னு வந்துடலாம். பை காட் கிரேஸ், காமாட்சியோட அனுகிரகம் இருந்ததுன்னா நாம் இதை பவுடரை பண்ணி மார்க்கெட் பண்ணுறதா என் புள்ள பேசின்னு இருக்கான். தை பிறந்து அது உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் இருந்தால் கிடைக்கும். நான் பண்ணுற என்னுடைய சிக்னேச்சர் சாம்பார் பொடி, ரசப்பொடி. பட் இப்போ மிக்சியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப், 1 கப்பு போட்டேன். 1.5 கப்பு தனியா. நிறம் மாறக்கூடாது, ஆனால் நல்ல சூடு ஏறணும். இந்த மாதிரி இல்லைன்னா வெயிலில் காய வச்சுருக்கோம். இது நல்லா வறுத்துட்டோம். தனியாவை நல்லா சூடு ஏறினா போதும். தொட்டையெல்லாம் உங்களுக்கு சுரீர்னு சூடு இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு தனியா எடுத்துட்டுருவோம். ½ கப் கிட்ட துவரம் பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு. இதுவும் நல்ல வாசனை வந்துடுத்து. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் ஜீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, மிளகு 2, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. அடுப்பு சின்ன பண்ணிட்டு இப்போ மிளகா இந்த 1 கப்பில் எடுத்துட்டு நம்ம எதில் தனியாக எடுத்துனோமோ அந்த கப்பாலேயே ஃபுல்லாக கும்பலாக இருக்கிற மாதிரி வைக்கணும். அது அப்ராக்சிமேட்டாக நீங்கள் இதுக்கு ஒரு 150 கிராம் கிட்ட மிளகா எடுத்துக்கோங்களேன், சரியாக இருக்கும். பார்த்தலாம், ஏன்னா இந்த கப் 200 கிராமு, இதால் நான் 1.5 போட்டிருக்கேன். அப்படிங்கிறச்சு 200 கிராம் ப்ளஸ் 100 கிராம் 300 கிராம் கிட்ட நான் இது போட்டிருக்கச்சு. 150 கிராம் கிட்டக்க நீங்கள் மிளகா எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வறுத்துட்டோம். இதை நம்ம அரைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். 2 நிமிஷம் ஆறித்தினா தான் அது மிளகா நல்ல இதாகும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் டைம். ஃபஸ்ட்டு மிளகாவை நல்லா அரைச்சிடலாம். இது இன்னும் அவ்வளோ ஃபைனாக ஆகலை, இன்னொரு தடவை அரைக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இதுக்கு மஞ்சப்பொடி, எங்களுக்கு மிஷினுக்கு போயிட்டு வந்த எஃபெக்ட் எங்கே இருக்கு? ஸோ நல்லா பவுடர் ஆகிடுது. நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிடுங்க. இதை பாக்கி இருக்கிறது இதில் போடலாம். ஆக்சுவலி நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அதுக்கு மஞ்சப்பொடி வேணும். அதில் 1 தான் போட்டிருக்கேன், இதில் 1 போட்டுடுறேன். ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசப்பொடிக்கு 5 சாமான் தான். அது எப்படின்றது நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
1 கப்பு தனியா. இது எல்லாத்தையுமே ஒன்றாவே வேணாலும் போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். 1/4 கப்பு மிளகு, 1/4 கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப்பு ஜீரகம். இது ரசத்தில் எப்பயுமே மிளகு காரம் தான் ஜாஸ்தி இருக்குமே வழிய மிளகா காரம் இருக்கக்கூடாது. ஸோ நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன். பிடிச்சபடி கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு நல்லா வறுத்துடலாம். ரசப்பொடி மட்டும் எப்பயுமே வந்து கொஞ்சம் கரன்னு தான் அரைச்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் தெளிவு நிறைய கிடைக்கும். சாம்பார்னால் உங்களுக்கு நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸோ அந்த சாம்பார் பொடி போட்டால் கொஞ்சம் மேலே பருப்பு போட்டோன்னா கெட்டியாக இருக்கும். ரசப்பொடிக்கு வந்து ரசத்துக்கு நிறைய தெளிவு வேணுங்கிறதுனே இது கொஞ்சம் கரன்னு அரைச்சிருந்தா தான் தெளிவாக வரும். நிறையா பண்ணுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி வச்சுட்டு அப்பப்போ வேணுங்கிறதே கூட நம்ம பண்ணிட்டு வாசனையாக இருக்கும், வாசனை போகாமல் இருக்கும். இப்போ எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலின்னு சின்ன குடும்பமாக தானே இருக்கும். எங்கள் நாளில் என்னன்னா பெரிய குடும்பமாக இருக்கும், ஒரு 15 பேர் இருப்பா. நம்ம வந்து ஒரு தடவை சாம்பார் பொடி அரைச்சி ஒரு மாதத்தில் காலியாக வேணும் எல்லாம். ஸோ இது ரெடி ஆகிட்டு இதை அடுப்பு அணைச்சிடுறேன். கொஞ்சம் ஆறுனதும் பொடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட யூஸ் பண்ணினேன் மஞ்சப்பொடி. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கரன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா தெளிவு கிடைக்கும். ரொம்ப பவுடர் ஆக்கிடக்கூடாது இதை. ஸோ ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுருந்த சாம்பார் பொடி ரசப்பொடி பண்ணியாச்சு. மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வேணும்னா நான் இன்னொரு தடவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதோட மெஷர்மெண்ட்டை போடுறேன், நான் என்ன பண்ணினேன்றதை. எல்லோரும் அதை பார்த்துட்டும் சாம்பார் பொடி ரசப்பொடி நீங்கள் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.